என்ன ப்ரோ எடிட்டிங் முடிச்சிட்டீங்களா? டேய் உன் ஓனர் வந்து கேட்கறது மட்டும் இல்லாம இப்போ நீ வந்து வேற கேட்க ஆரம்பிச்சிட்டியா? என் ஓனர் நீங்க கரெக்டா வேலை செய்றீங்களான்னு பார்க்க சொன்னாரு, அதான் வந்து கேட்டேன். இவன் வேற. ப்ரோ நான் சாப்பிட போறேன், நீங்க வரீங்களா? ப்ரோ ஈவினிங் போஸ்ட் போன்னு சொன்னாரு, எடிட் பண்ணிட்டீங்களா? ப்ரோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். கணேஷ் எங்க போறீங்க? உட்காருங்க. ப்ரோ சாப்பிட போறேன். சாப்பிடலாம். ஈவினிங் போஸ்ட் பண்ணணும்னு சொன்னேன், முடிச்சிட்டீங்களா? ப்ரோ அதுக்கு சாப்பிடாமலாம் வேலை பார்க்க முடியாது. கணேஷ் உங்களை சாப்பிடாமலாம் வேலை பார்க்க சொல்லல, சாப்பாடு இப்போ தானா வரும். அது எப்படி தானா வரும்? மறுபடியும் நான் தானா? வாரியஸ் இப்ப வர வர என் ஓனர் எதுக்கு தெரியும் கடைக்கு அனுப்புறாரு. சரி என்ன பண்றது, வாங்க வாரியஸ் கடைக்கு போவோம். அண்ணா எனக்கு 2 சாப்பாடு வேணும். என்ன வேணும்? சாப்பாடுண்ணா. சாப்பாடா? என்ன சாப்பாடுண்ணா இருக்கு? சாப்பாடு சாம்பார், பிரிஞ்சி, தயிர், தக்காளி, லெமன், புளி இருக்கு, ஸ்பெஷல் வெஜ் பொடி இருக்கு, புதினா சாதம் இருக்கு. சரி தயிர் சாதம் எவ்வளோண்ணா? எல்லாமே 50 தானா? அப்ப ஓகே, தயிர் சாதம் ஒன்று, தக்காளி சாதம் ஒன்று பார்சல் போட்டுருங்கண்ணா. சரி 2 பார்சல் போதுமா? போதும் போதும். தயிர் 1, தக்காளி 1. ஆமாண்ணா. சரி இதோ போடுறோம். நம்ம அரிசி வாரியன் பாப்பா. அண்ணா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அதுலயே இருக்கோடா. அதுல கேளுங்க. நீங்க எடுத்துட்டு சில்லறை திரும்ப அதுலயே வச்சிருங்க. ஓகே. பாக்ஸ் திறந்துடுச்சுனா? ஓகேண்ணா. கேஷ் எடுத்துக்கிட்டா பாக்ஸ் சாப்பாடு அதுலயே வச்சிருங்க. ஓகே கேஷ் எடுத்துக்கோங்க. ஓகே தேங்க்ஸ்மா. டோர் க்ளோஸ் பண்ணி. ஓகேண்ணா. ரைட் தேங்க்ஸ்மா. தேங்க்ஸ்ண்ணா. சரி போயிட்டு வரோங்க எல்லாருக்கும். பாய். வாரியர் சாப்பிடுறது சாப்பாடு வாங்கி வச்சிருந்தேன். வாங்க உன்னை எடுத்து போய் குத்தலாம்.